அதாவது குருட்டை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு விஷயம். இதுக்கான ரீசன் வந்து உங்க ஹேர் வே வந்து பிளாக்கேஜ் ஆகும்போது இந்த சவுண்ட் ஏற்படுது. இது எதாலாம் ஏற்படும் அப்படின்னா, உங்களோட நேசல் பிரீதிங் இல்லாம நீங்க வாய் வழியா, அதாவது மூக்கு வழியா மூச்சு இழுக்காம வாய் வழியா மூச்சு இழுக்கும் போது ஏற்படலாம். ரெண்டாவது, வெயிட் அதிகமா போடுறீங்க அப்படின்னா உங்க நெக் மசில்ஸ் உள்ள ஃபேட் டெபாசிஷன் அதிகமாகும் போது உங்க ஹேர்வே வந்து நேரோ ஆகலாம். மூணாவது, நீங்க மூச்சு நல்லா ரொம்ப டயர்டா இருக்கும் அப்படின்னா நம்ம தூங்கும் போது நம்ம எல்லா மசில்ஸும் ரிலாக்ஸ் ஆகும். அதுக்கிடையில நம்ம த்ரோட் மசில்ஸும் ரிலாக்ஸ் ஆகும். ரிலாக்ஸ் ஆகும்போது ஹேர்வே வந்து நேரோ ஆகும். இந்த நேரம் ஆகும்போது நம்ம ஹேர் உள்ள போகும்போது கொடுக்குற அந்த வைப்ரேஷன் சவுண்டாலையும் இந்த ஸ்னோரிங் ஏற்படலாம். இது வராம இருக்க சில எக்ஸசைஸ் சொல்றோம், ஃபாலோ பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் எக்ஸசைசஸ் டங் ஸ்லைட். உங்க டிப் ஆஃப் த டங்கை ரூஃப் ஆஃப் த மவுத்ல வச்சுட்டு பேக்வர்டா ஸ்லைட் பண்ணுங்க. 10 டைம்ஸ் பண்ணுங்க. 2 செட்ஸ் ரிப்பீட் பண்ணுங்க. செகண்ட் எக்ஸசைஸ் ட்ரங்க் பிரஸ். உங்க என்டையர் டங்கை ரூஃப் ஆஃப் த மவுத்ல வச்சுட்டு ஹோல்ட் இட் ஃபார் 5 செகண்ட்ஸ். ரிப்பீட் ஃபார் 2 செட்ஸ். தேர்ட் எக்ஸசைஸ் வந்து உங்க வவல்ஸை ப்ரொனவுன்ஸ் பண்ணுங்க. AEIOU. Do it for 2 to 3 minutes. Fourth exercise, chewing exercise. உங்க வாயை ஏதாவது போட்டு கடிக்கிற போலியோ மெல்ற போலியோ மூவ் பண்ணுங்க. Continue for 1 minute. Exercise, breathing exercise. Nasal breathing ப்ரொமோட் பண்ணணும். ஸோ மூக்கு வழியா நல்லா மூச்சு இழுத்துட்டு வாய் வழியா மெதுவா பர்ஸ்லி பிரீத்திங் மெதுவா ப்ளோ பண்ணணும். இதே போல 10 to 15 டைம்ஸ் பண்ணுங்க.